ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் பன்னீர் வச்சு. ஸோ அதுக்கு வந்து நான் 200 கிராம்ஸ் ஆஃப் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா க்யூப் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பன்னீர் வந்துட்டு நீங்கள் வந்து பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அது மாதிரி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஓவனில் வைக்கும் போது வந்துட்டு மிடில் வந்துட்டு அந்த ஸ்டிக்கில் குத்திட்டு வைக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அது உடையாமல் கீழே விழாமல் நல்லா ஃப்ரை ஆகி வரும் ரொட்டேட் ஆகும்போது. என்ன ஆகிடுச்சு, நான் வந்துட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணதால் அது லேயர் வந்துட்டு ரொம்ப மெலிசாக இருந்ததால் என்ன ஆகிடுச்சுன்னா, நான் ஸ்டிக்கில் வைக்கும் போது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு ஓவனில் வைக்கும் போது. ஆனால் ரொட்டேட் ஆகும் போது ஒன்று ட்ராப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மிஸ்டேக் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறேங்க. அதுக்காக நீங்கள் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரல் சைஸ் பீஸ் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். அதுக்குன்னு குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிட மட்டும் செஞ்சிடாதீங்க. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா க்யூப்ஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்துட்டு மசாலாஸ் போட்டுட்டு நல்லா மேரினேட் பண்ண போகிறோம். அது கூட வந்துட்டு வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் சேர்த்து மேரினேட் பண்ண போகிறோம். ஸோ மேரினேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஸோ நான் குட்டி ஸ்பூன்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் தான் காட்ட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 200 கிராம்ஸ் ஆஃப் பன்னீருக்கு வந்துட்டு நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். 2 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிட்டேன், 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கடுத்து 2 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா. அது கரம் மசாலா வந்துட்டு உங்களுக்கு வாசனை ரொம்ப பிடிக்குன்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு வாசனை எனக்கு அந்த மசாலா வாசனை நிறைய பிடிக்காதுன்னு சொன்னான்னா நீங்கள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொரியாண்டர் தூள், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து கஸ்தூரி மேத்தி வந்துட்டு ஒரு கை ஃபுல்லாக எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம போட போகிறோம். என்ன பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட வந்துட்டு 1 ஸ்பூன் சீரகம், மிளகு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு வந்துட்டு உங்கள் ரேஷியோக்கு மாதிரி போட்டுக்கலாம். பிகாஸ் நம்ம ஏற்கனவே வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் 2 ஸ்பூன். ஸோ அந்த ஸ்பைஸியே உங்களுக்கு போதுன்னா மிளகு வந்துட்டு நீங்கள் ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை போட்டுக்கலாம். ஸோ ஆனால் எங்கள் வீட்டை கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கிட்டேங்க. அது கூட வேண்டிய உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அது கூட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நல்ல தயிர், வீட்டிலே ஊற்றின கட்டியான தயிர் வச்சுருக்கேன். ஸோ அந்த கட்டியான தயிர் வந்துட்டு இதை போட்டுக்க போகிறேன். தயிர் வந்துட்டு நல்லா ஊற வைக்கும். எல்லா மசாலாஸோட பிளெண்ட் ஆகி இந்த பன்னீரில் தயிர் அந்த மசாலாஸ் டேஸ்ட்லாம் வச்சு செம்ம அட்டகாசமாக இருக்கும். அது ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது இது செம்மையான டயட் ரெசிபி தான். பிகாஸ் இது ஆயில் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. பன்னீர் வந்து கலக்கும் போது மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைனா ரொம்ப ஹார்டாக நீங்கள் வந்துட்டு மேரினேட் பண்ணிங்கன்னா வந்துட்டு பிடிச்சி அது உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ பன்னீர் மேரினேஷன் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹார்டாக மேரினேட் பண்ணிடாதீங்க, உடஞ்சி போயிடும். ஸோ இது எவ்வளோ நேரம் மேரினேட் பண்ணி நம்ம ஊற வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 to 3 hours நல்லா ஊறணுங்க. அப்போ தான் மசாலாஸ்லாம் இறங்கிடும். சப்போஸ் இப்போ நீங்கள் எனக்கு காத்தால் ஏஞ்சோடனே நீங்கள் பண்ணி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 9 day மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இல்லைனா நீங்கள் வந்துட்டு மத்தியானம் போல் செய்யணும், காத்தால் ஏஞ்சோடனே பண்ணிவிடுங்க. ஒரு 2 to 3 hours ஊறினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சொன்னேன் இல்லையா, கஸ்தூரி மேத்தி ஒரு கை ஃபுல்லாக எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன்னு. ஸோ கஸ்தூரி மேத்தி போட்டாச்சு. 200 கிராம்ஸ் பன்னீருக்கு 1 கப் தயிர் வந்து தேவைப்படும். தயிர் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. பிகாஸ் நம்ம மேரினேட் பண்ணோடனே கொஞ்சம் பன்னீர் வந்து கொஞ்சம் தயிரில் மேரினேட் பண்ணிங்கனாலே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் தண்ணியாக கலந்திங்கன்னா அதோட மசாலாஸ்லாம் அந்த பன்னீரில் ஒட்டாது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. நம்ம வேஸ்ட்டு 2-3 hours வந்துட்டு அதை மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதை ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப சப்புன்னு இருக்கும். ஸோ வேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஸோ ரொம்ப கட்டியான தயிர் இல்லைனா நீங்கள் வந்துட்டு கட்டியான தயிரே நம்மளுக்கு வந்து கடையில் கிடைக்கிது. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம், வீட்டில் தயிர் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா. ஸோ அந்த மிஸ்டேக் மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ தயிர் ஊற்றிட்டு மேரினேட் பண்ணி 2 to 3 hours கழித்து நம்ம வந்துட்டு அதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1 கப் தயிர் கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 ஸ்பூன் கடல மாவும் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கடுத்து நீங்கள் மேரினேட் பண்ணல உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லை உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு
நீங்கள் வந்துட்டு இதை பன்னீரோட மேரினேட் பண்ண நம்ம ஏன் கடல மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் யூஸ் பண்ணுறோன்னா மசாலாஸ் ஒன்றும் நல்லா பன்னீரில் கொஞ்சம் ஊறும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் தரும். ஸோ அதுக்காக தான் நம்ம கடல மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் யூஸ் பண்ணுறோம். சும்மா ஒரு ஸ்பூன் போதும், நிறைய போட்டுறாதீங்க. அப்புறமேட்டு அது பஜ்ஜி மாதிரி ஆகிடும், வேஸ்ட்டாக ஆகிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு கடல மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இதோட இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அந்த தயிர் கலவையை ஊற்றிட்டேன். அது கூட ஒரு வெங்காயம், ஒரு கேப்சிகம் அண்ட் ஒரு தக்காளியை போட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டேன். அந்த பன்னீர் கூட இப்போ மேரினேட் பண்ணோடனே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருந்தது பார்த்திங்களா. ஸோ அதுக்காக தான் தண்ணியாக பிசையக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஓவன் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ ஓவனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்ஜி ஓவன் சார்கோல் அவன் தான் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ அது வந்துட்டு எப்படி நம்ம ப்ரீ ஹீட் பண்ணணுன்னு பார்த்திங்கன்னா ஓவனை ஆன் பண்ணிவிட்டு அதில் சார்கோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் அமுக்குனிங்கன்னா நம்மளுக்கு ப்ரீ ஹீட் காமிச்சிரும். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு லைட் எரியும். ஸோ அது ப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த பன்னீர் வந்துட்டு அந்த ஸ்டிக்கில் ப்ளேஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம ஓவன் வாங்கும் போதே நம்மளுக்கு ஒரு ஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கில் தான் நம்ம பன்னீர் வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கேப்சிகம், அப்புறமேட்டு ஆனியன், டொமேட்டோ வந்துச்சுடுங்க. அதுக்கடுத்து ஒரு பன்னீர், திருப்பியும் வெஜ்ஜீஸ், திருப்பியும் கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோ ஒரு பன்னீர், கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோ ஒரு பன்னீர்னு சொல்லிவிட்டு ஒரு 3 இதுலேயே ஒரு 3-4 பன்னீர்ஸ் வைக்க முடியும். அதே மாதிரி அந்த சைடில் வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ப்ரீ ஹீட் ஆனோடனே ஃபர்ஸ்ட்டு ஒரு பீப் சவுண்ட் கேட்கும். அந்த பீப் சவுண்ட் கேட்டோடனே நம்ம ஓவனே திறக்க வேண்டியதான். இதில் பார்த்திங்கன்னா அது ஆயில் ஃப்ரீ. நீங்கள் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா கூட கொஞ்சம் ஆயில் இது பண்ணணும். இதுக்கு ஆயில் நம்ம போட தேவையில்லை ஓவனில். ஸோ ட்ரையாக நம்மளுக்கு ஆயில் இல்லாத நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஸோ ஒரு வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப ஓவன் வந்துட்டு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். ஆயில் இல்லாமல் நம்ம நிறைய டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி 2 சைட் ஸ்டிக்லேயும் நான் பன்னீர் ப்ளேஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஓவனும் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஃபர்ஸ்ட் பீப் சவுண்ட் வந்தாச்சு. ஸோ அதில் வந்துட்டு கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு மேலே அந்த ஸ்டிக்கை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் மூடிட்டேன். இப்போ 7 மினிட்ஸ்ன்னு காட்டும். ஸோ இப்போ ஓவனை மூடியாச்சு, ஸ்டார்ட்டும் அமைக்காச்சு. அந்த 7 மினிட்ஸ் வந்துட்டு ரொட்டேட் ஆகி நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 மினிட்ஸ் அப்போது ஆகிட்டோன்னே ஒரு பீப் சவுண்ட் கேட்போம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரை ஆகாத மாறி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் 3 மினிட்ஸ் வச்சுக்கலாம். மொத்தமாக 10 மினிட்ஸ் தான் இதோட ஃப்ரை டைம். பார்த்தீங்கன்னா சொன்னேன்னா மிடில் நான் வந்துட்டு குத்தாததால் நிறைய கீழே விய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நீங்கள் பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி குட்டி குட்டி லேயர்ஸாக கட் பண்ணாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு பன்னீர் டிக்கா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஓவன்லேருந்து எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். மயோனைஸ் வச்சு சாப்பிடாதீங்க, பிகாஸ் இது ஒரு டயட் ரெசிபி. க்ரீன் சட்னி வச்சு சாப்பிடுங்க, செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், நீங்கள் வந்து இது எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.